ஹாய் எவ்ரிவன், நான் ராம் பேசுகிறேன். அதாவது டர்க்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட ரீசெண்ட் எர்த்குவேக்கு அப்புறம் அடுத்த பேச்சு இப்போ இந்தியாவில் மிகப்பெரிய எர்த்குவேக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ப்ரெடிக்ஷன்லாம் இன்டர்நெட் உலாவிட்டுருக்குது. ஆக்சுவலாக இந்தியாவில் எர்த்குவேக் வருமா, அப்படியே வந்தாலும் எந்தெந்த ஸ்டேட்டில் எர்த்குவேக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் இப்போ வெளியில் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் எந்தெந்த இடங்களில் எர்த்குவேக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி எர்த்குவேக் ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இந்த சொல்லியிருக்கக்கூடிய நெக்ஸ்ட்டு இந்தியாவில் எர்த்குவேக் மிகப்பெரிய எர்த்குவேக் வரப்போகுது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நியூஸ் ஃபேக் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம ஃபேமஸ் யூடியூபர்ஸ் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆக்சுவலி அது ஒரு ஃபேக் நியூஸ். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் எந்தெந்த ஸ்டேட்டில் எர்த்குவேக் சயின்டிஃபிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் அவங்க ஒரு டேட்டா மூலிமா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் அவங்க ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறதுல இந்தியாவில் கிட்டத்தட்ட 59%, அதாவது இந்தியாவோட மொத்தம் 100% லேண்டில் ஒரு 59% எர்த்குவேக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்களை அவங்க 3 ஜோனாக பிரிச்சிருக்காங்க. ஜோன் 5, ஜோன் 4, ஜோன் 3 அப்படிங்கிறது. ஜோன் 5 அப்படிங்கிறது அதிகமாக எர்த்குவேக் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். ஜோன் 4 அடுத்த லெவல், ஜோன் 3 அதுக்கு அடுத்த லெவல். ஸோ அந்த மாதிரி 3 ஜோனாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜோன் 5 பொறுத்த வரைக்கும் 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரிஸ் இது ஜோன் 5குள்ளே வர்றது. அது மிகப்பெரிய எர்த்குவேக்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களாக ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ ஜோன் 4லேயும் பல இடங்கள் இன்க்ளூடிங் நம்ம டெல்லி, கேபிட்டல் சிட்டியான டெல்லி கூட ஜோன் 4ல் வர்றதுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜோன்ஸை சீஸ்மிக் ஜோன்ஸாக அப்படி சொல்லி பிரிச்சிருக்காங்க. சீஸ்மிக் ஜோன்ஸ் அப்படின்னா என்னென்னா, எர்த்குவேக் எதனால் ஏற்படுது, நம்ம பூமிக்கு அடியில் டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய சாலிட் ராக்கில் ஆன மிகப்பெரிய ஸ்லாப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஸ்லாப்ஸ் மூவ் ஆகும்போது மெதுவாக மூவ் ஆகும்போது என்ன ஆகுது, இன்னொரு ஸ்லாப்பில் போய் மோதி அது மேலும் மூவ் ஆக முடியாமல் அதனால் அந்த கிராக் ஏற்பட்டு அந்த ஃப்ரிக்ஷன் ஏற்பட்டு அதோட ஃப்ரிக்ஷனோட எஃபெக்ட் இந்த எர்த்துக்கு பூமிக்கு மேலே வரனால தான் இந்த எர்த்துக்கு ஏற்படுது. இந்த 2 டெக்டானிக் பிளேட் மோதக்கூடிய இடம் எட்ஜஸ் இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் இருக்கக்கூடிய சிட்டிஸ், டவுன்ஸ், ஏதாவது அந்த ஏரியாவில் தான் அதிகமாக எர்த்குவேக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மோதக்கூடிய ப்ரெஷரில் மிகப்பெரிய வேவ்ஸ் ஏற்பட்டு அந்த வேவ்ஸ் மேலே எர்த்தோட க்ரஸ்ட்டுக்கு அது ஃபுல்லாக அப்படியே படுறதும். ஸோ இதுதான் எர்த்குவேக்காக மாறுது. அப்போ 2 டெக்டானிக் பிளேட் மோதக்கூடிய இடங்கள் அப்படி சொல்லி சில இடங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதை தான் ஜோன் 5ல் இவங்க வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பல சிட்டிஸ் இந்த ஜோன் 5ல் இன்க்ளூட் ஆகுது. ஸோ இந்தியாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் கீழே வரக்கூடியது நேஷ்னல் சென்டர் ஃபார் சிஸ்மாலஜி. இவங்க தான் இந்த சீஸ்மிக் ஜோன்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக 115 இடங்களில் இவங்களுக்கு சென்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட ஒரு 2021 ரிப்போர்ட்டில் தான் இந்த ஜோன்ஸை பிரிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக நான் முதல்ல 3 ஜோன்னு சொன்னேன். ஆக்சுவலாக 4 ஜோனாக பிரிச்சிருக்காங்க. ஜோன் 5 அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய இடங்கள், சிவியர் எர்த்குவேக் வரக்கூடிய இடங்கள். ஜோன் 4 அதுக்கு அடுத்த லெவல் ஜோன் 3, அப்புறம் ஜோன் 2 அது லீஸ்ட் எஃபெக்ட் இருக்கக்கூடிய சிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பல 4 பாகமாக நம்ம இந்தியாவில் அவங்க ஐடென்டிஃபை பண்ணி பிரிச்சிருக்காங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 59% ஆஃப் லேண்டு எர்த்குவேக் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் 4 ஜோனில் அவங்க பிரிச்சிருக்காங்க. இதில் ஜோன் 5ல் 11% ஆஃப் லேண்டு இருக்குது. ஜோன் 4ல் 18%, அப்புறம் ஜோன் 3ல் 30%, மீதி இருக்கிறது ஜோன் 2ல். இப்போ ஜோன் 5ல் 11%ங்கும் போது சிவியர் எர்த்குவேக் வரக்கூடிய இடங்களாக இந்த 11% ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஜோன் 5ல் வரக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படின்னா, இமாச்சல் பிரதேஷ், ஜம்மு அண்ட் காஷ்மீர், அப்புறம் உத்தராஞ்சல், குஜராத்தில் இருக்கக்கூடிய கட்ச் அப்படிங்கிற இடம், அப்புறம் நார்த் பீகார், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ், இதெல்லாம் ஜோன் 5ல் இருக்கக்கூடிய இடங்கள். ஜோன் 4ல் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய சில பகுதிகள், அப்புறம் இமாச்சல் பிரதேஷ், அப்புறம் யூனியன் டெரிட்டரி ஆஃப் டெல்லி, அப்புறம் சிக்கிம், அப்புறம் உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால், இதெல்லாம் ஜோன் 4ல் வரக்கூடிய இடங்கள். ஜோன் 3 அதாவது மாடரேட்டாக எர்த்குவேக் வரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தா கேரளா, கோவா, அப்புறம் லட்சத்தீவு ஐலாண்ட்ஸ், அப்புறம் உத்தரப்பிரதேசில் சில பாகங்கள், குஜராத், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாபில் சில பாகங்கள், அப்புறம் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஒரிசா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா, இதெல்லாம் ஜோன் 3ல் வரக்கூடிய இடங்கள். ஜோன் 2 அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது எர்த்குவேக் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய இடங்கள் ஜோன் 2.
ஜோன் 2ல் வந்து மீதி இருக்கக்கூடிய இப்போ நான் மேல் சொன்ன இடங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ஜோன் 2ல் வரக்கூடியது. இப்போ ஜோன் 5, ஜோன் 4, ஜோன் 3 தான் வந்து மெயினாக பாதிக்கக்கூடிய இடங்களாக இருக்கும். நம்ம தமிழ்நாடும் கூட வந்து ஜோன் 3ல் வந்து வருது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த டெக்டானிக் பிளேட் வந்து மூவ் ஆகும்போது அதோட எட்ஜஸ் வந்து அந்த 2 பிளேட் வந்து இடிக்கக்கூடிய எட்ஜஸ் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து எர்த்குவேக் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். அப்படி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகள் என்னென்னு சொல்லி பார்த்தா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ், ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம், அப்புறம் வந்து நார்தர்ன் பீகார். இதெல்லாம் வந்து இந்த எட்ஜஸ் 2 பிளேட்டோட எட்ஜஸில் வந்து அமைந்திருக்கக்கூடிய இடங்கள். இந்த டெக்டானிக் பிளேட்டோட எட்ஜஸில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் அஸ்ஸாம் வந்து குறிப்பிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, அஸ்ஸாம் வந்து எல்லா வருஷமும் வந்து ஃப்ளட் அதிகமாக வந்து ஏற்படக்கூடிய ஒரு மாநிலமாக அஸ்ஸாம் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, காலங்காலமாக வந்து அஸ்ஸாம் பகுதியில் வந்து எர்த்குவேக் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதோட ரெஃப்ளெக்ஷனாக தான் வந்து இப்போது எல்லா வருஷமும் வந்து மழை வந்தாலே ஃப்ளட்டான பகுதியாக வந்து அஸ்ஸாம் அறிவிக்கப்படுது. அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் நிறைய டெக்டானிக் பிளேட்ஸால் வந்து சூழப்பட்டிருக்கு. அஸ்ஸாமில் வந்து மிகப்பெரிய 2 எர்த்குவேக் வந்து வந்திருக்கு. அதாவது 1897 மற்றும் 1950. இந்த 2 வருஷங்களில் வந்து மிகப்பெரிய எர்த்குவேக் வந்து அஸ்ஸாமை வந்து 8.5 மற்றும் 8.7 அந்த ரிக்டர் ஸ்கேலில் அந்த ரீடிங்கில் வந்து எர்த்குவேக் வந்திருக்குது. ஸோ இதனால் அஸ்ஸாமில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட்டு எப்போவுமே வந்து ஃப்ளட் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக அஸ்ஸாம் வந்து மாறி எப்போ வந்தது 19th சென்ச்சுரியில் வந்து எர்த்குவேக்கு இன்றைக்கி வரைக்கும் அதோட பாதிப்பு வந்து இருந்துகிட்டு இருக்குது. அஸ்ஸாமுக்கு அப்புறம் வந்து அதிகமாக இந்தியாவில் வந்து எர்த்குவேக் வரக்கூடிய இடம்னு பார்த்தா அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ். அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸும் வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இமாலய மலையில் இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இமலய மலையில் மோதுது இல்லையா, அதனால் ஏற்படக்கூடிய வேவ்ஸ்னாலையும் வந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எர்த் சயின்சஸ் அவங்க வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் பக்கத்தில் சுமத்ரா ஜாவா ஐலாண்ட்ஸ் இருக்குது. இங்கே தான் வந்து 2004 டிசம்பரில் மிகப்பெரிய எர்த்குவேக் கடல் கடியில் ஏற்பட்டு 9.3 ரிக்டர் ஸ்கேலில் மிகப்பெரிய சுனாமி ஏற்பட்டு எவ்வளோ பேர் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது நமக்குலாம் தெரியும். ஸோ இந்த பகுதியில் வந்து எப்போவுமே வந்து சிஸ்மிக் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கிறனால இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸ் அதிகமாக பாதிப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டர்க்கி சிரியா எர்த்குவேக் அப்புறம் மிகப்பெரிய ஃபேக் நியூஸ் வந்து இன்டர்நெட்டில் வந்து பரவிட்டுருக்கு. இந்தியாவில் வந்து மிகப்பெரிய எர்த்குவேக் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எர்த்குவேக் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எர்த்குவேக் ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கு இன்னும் டெக்னாலஜி வந்து நம்ம வளரல. அதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னும் வந்து நம்ம டெக்னாலஜி அதுக்கு வளரல. ஆனால் மேபி இன் ஃப்யூச்சரில் வந்து சேட்டலைட் மற்றும் டெக்னாலஜி வந்து அதிகமாக வளர்ந்தது அப்படின்னா சேட்டலைட் உதவியோட எர்த்குவேக் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான, அதாவது எந்தெந்த ஏரியாவில் வந்து எர்த்குவேக் வரலாம் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எர்த்குவேக் வந்துடும் அப்படின்னு சொல்லி பரவற எந்த ஒரு செய்தியும் வந்து நம்ப வேணாம் அப்படிங்கிறது தான் அந்த சயின்டிஸ்டோட வந்து ஒரு அறிவுரையாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 59% ஆஃப் லேண்ட் எர்த்குவேக் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ 3-4 ஜோனாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ நான் மேல் சொன்ன இந்த ஜோன்ஸில் வந்து இருக்கக்கூடியவங்க வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. என்னென்னா ஜோன் 5 வந்து 11% ஆஃப் லேண்ட் டோட்டலில், அது வந்து மிகப்பெரிய ரிஸ்கி இடம் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு வந்து ஜோன் 3ல் வந்து வருது. ஸோ இதை பற்றி உங்கள் தாட்ஸ் என்ன அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டில் தென் இட்ஸ் நான் சைனிங் ஆஃப். மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பை எவ்ரிவன். தேங்க்யூ. டேக் கேர். குட் நைட் அண்ட் பை.